ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி எங்கள் வீட்டில் என்ன லஞ்சுனா கொத்தவரங்காய் பொரியல். நிறைய தேங்காய் போட்டு பண்ணால் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஏன்னா கொத்தவரங்காயில் லைட்டாக கொஞ்சம் கசப்பு இருக்கும். அதனால் தேங்காய், வெங்காயம், காஞ்ச மிளகாலாம் போட்டு கொத்தவரங்காய் பொரியல். அப்புறம் எல்லா காயும் போட்ட சாம்பார் தான். கத்திரிக்காய், உருளைக்கிழங்கு, முருங்கைக்காய், மாங்காய், பச்சை மிளகாய் எல்லாம் போட்ட ஒரு சாம்பார், பருப்பு சாம்பார். நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் இது. அடுத்து சாதம். அவ்வளோதான். யாருக்கெல்லாம் இந்த மாதிரி சாம்பார் பொரியல்லாம் பிடிக்கும்னு சொல்லிவிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். தேங்க்யூ.